அனைவருக்கும் வணக்கம். ஸோ வெல்கம் டு யாஷிகா எலக்ட்ரானிக்ஸ். யாஷிகா எலக்ட்ரானிக்ஸ்ன்றது 2004லேருந்து ஒரு 18 வருஷமாக திருச்சியில் ஒன் ஆஃப் த மெயின் ரீட்டைலர் இன் யூபிஎஸ் பேட்டரி அண்ட் இன்வெர்ட்டர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போது எங்களோட பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுற மாதிரி ஹோம் அப்ளையன்சஸ்குள்ளேயும் என்டர் ஆகிருக்கோம். ஸோ ஹோம் அப்ளையன்சஸ் பார்த்தா டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், ஏசி, அடிப்படையில் தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்கிற மாதிரி இப்போ நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இனிஷியலாக பேட்டரி அப்படின்ட்டு ஒரு 18 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுக்கப்புறம் இப்போது நான் ஹோம் அப்ளையன்சஸ்குள்ளே என்ட்ரு ஆகிருக்கோம். ஸோ அதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குன்றதை நாங்கள் இப்போ காமிக்கிறோம். ஸோ கம்பெனி பற்றி சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு யூபிஎஸ், பேட்டரி, இன்வெர்ட்டர்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஹோம் அப்ளையன்சஸ் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்துக்கும் போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கூட இப்போ மோஸ்ட்டாக லாக்டவுனுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கூட வந்துருச்சு. ஸோ எல்லோரும் நிறையா மக்களுமே வீட்டில் இருந்து தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்காக அடிப்படை தேவையான வீட்டில் இருந்து சொகுசாக இருக்கிற என்னென்ன பொருள்லாம் தேவையோ அதெல்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ண மாதிரி தான் இப்போ கம்பெனியோட பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு. ஸோ சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு சம்மர் சீசனுக்குள்ளே என்டர் ஆகிறோம். ஸோ ஏசி நமக்கு ஆப்வியஸாக தேவைப்படும். எல்லா வீட்டுக்கும் இப்போ இருக்க வெயில் கண்டிஷனுக்குலாம் நம்ம தேவைப்படும். அதனால் சின்ன ரூமுக்கு தேவையான 110 ஏசிலேருந்து ஒரு ஹாலில் சென்ட்ரலைஸ்ட் ஏசி பொருளுக்கு 210 ஏசி வரைக்கும் பண்ணுறோம். ஸோ 110, 110, 210 இந்த 3 வெரைட்டி ஆஃப் ஏசியும் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் நாங்கள் தரதுமே இன்வெர்ட்டர் ஏசியாக தான் இருக்குது. ஸோ இன்வெர்ட்டர் ஏசி நீங்கள் போனீங்கன்னா உங்களோட கரண்ட் பில் சார்ஜஸுமே கம்மியாகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் கரண்ட் பிடிக்கிற கெப்பாசிட்டி ரொம்ப கம்மி தான். அதனால் இன்வெர்ட்டர் ஏசியாக தான் நாங்கள் 3 வெரைட்டிலையுமே தந்துட்டுருக்கோம். அதோட ஆப்ஷன்ஸும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் சிங்கிள் பேமெண்ட்டாக கொடுத்து வாங்குறதுக்கு இன்கேஸ் இப்போது இருக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் கூட, ஏன்னா சம்மருக்குள்ளே போயிட்டு நம்ம வாங்கணும்னு நினச்சா தான் அதோட ப்ரைஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இப்போவே நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இனிஷியல் காஸ்ட் இல்லாத EMI ஆப்ஷன்ஸுமே நாங்கள் தந்துட்டுருக்கோம். அது உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேமெண்ட் கூட பார்த்துக்கலாம். எந்த வெரைட்டியில் ஏசி வாங்கினா கூட உங்களுக்கு எல்லாத்துக்கும் 10 years வாரண்டியும் இருக்குது. சர்வீசஸ் வேணும்னா கூட நான் எங்களோட டெக்னீஷியன் எல்லானாலும் இருப்பாங்க மண்டே டு சாட்டர்டே வரைக்கும். ஸோ உங்களுக்கு சர்வீஸோ இல்லை இன்ஸ்டலேஷன் எதாக இருந்தாலுமே நீங்கள் வாங்கினப்பவே எங்ககிட்டே ரீச் பண்ணிக்கலாம்.